ஹலோ வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்களை மீண்டும் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஜாயின்குள்ளார அதாவது மூட்டுக்குள்ளார சவுண்டு வருது சார், அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது தான் கொஸ்டின். சவுண்டு வருதுங்கிறது அது சிலருக்கு வரலாம். நூற்றில் ஒரு 20% பேத்துக்கு அந்த சவுண்டு, அதாவது 20% பேத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறது ஆராய்ச்சிகள். அந்த சவுண்டு வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, அந்த காரணத்தை சொல்லிட்டு போகிறது சயின்டிஃபிக்கலான ரீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிக்கலான ரீசனும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டுமே ஒன்று தான். அதாவது உள்ளே நைட்ரோஜன் அப்படிங்கிற ஒரு கேஸ் ஃபார்ம் ஆகுது மூட்டுக்கடையில். அந்த மூட்டுக்கடையில் ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த மூட்டுக்கு இடையில ஃபார்ம் ஆகிற நைட்ரோஜன் கேஸ் நீங்கள் மடக்கும் போதோ, கையை மடக்கும் போதோ, நீட்டும் போதோ அந்த கேஸ் வெளியில் வந்துட்டு உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கேஸ் வெளியில் வந்த கேஸ் ஃபாலோட் பை அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஃபோர்ஸபிள் ஃபில்லிங் ஆஃப் சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க. வேகமாக அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே இருக்க கேப்புக்குள்ளார மூட்டு திரவம், அது சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க. அந்த திரவம் உள்ளே போகும்போது ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் நமக்கு வெளியில் நெட்டியாக கேட்குது. இதை தமிழில் நெட்டின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கிராக்லிங்கு, பாப்பிங் இஸ் காமன் இங்கிலீஷ் டர்மாக சொல்லலாம். கிராக்லிங்கு, கிரைண்டிங்கு, ஸ்னாப்பிங்கு, அந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ் இருக்குது இங்கிலீஷில். ஸோ இந்த சவுண்ட்ஸ் வர்றது நல்லதா கெட்டதா? நல்லது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வரலாம். சில டைமில் காலையில் எந்திரிச்ச உடனே நெட்டி முழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அப்போ வரும். அப்புறம் திரும்ப ஒரு வேலையை செஞ்சுட்டு எந்திரிக்கிறீங்க, உட்காந்துட்டு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா வரும். திடீர்னு படியேற ஆரம்பிக்கணும், மூட்டுக்குள்ளே சவுண்டு வரும். ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா மூட்டுக்குள்ளே கால் மூட்டுக்குள்ளார சத்தம் வரதா ரொம்ப அதிகமாக இருக்கும் எல்லாருக்கும். இந்த சத்தங்கள் வரதுக்கான ரீசனும் சொல்லிட்டேன். அந்த சத்தம் எப்போ பிரச்சனை பண்ணும், அதாவது வயசானவங்களுக்கு சத்தம் வர்றது கிரிப்டஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு மூட்டுக்கு இடையில ஜாயிண்ட் இருக்கும். அந்த ஜாயிண்ட்டுக்கு இடையில ரெண்டு மூட்டுக்கு இடையில கேப் இருக்கும். அதுக்கு இடையில காட்லேஜ்னு சொல்லுவோம், அது குருத்தெலும்புன்னு சொல்லுவோம். அந்த குருத்தெலும்பு தேயும் போது என்ன ஆகும், ரெண்டு எலும்பு உரச ஆரம்பிக்கும். இந்த உரச ஆரம்பிக்கும் போது உள்ள சவுண்ட் வரும். அதை இங்கிலீஷ்ல கிரிப்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கிரிப்டஸ் மாதிரி இருக்கு, அதாவது 55 வயசுக்கு மேல கிரிப்டஸ் மாதிரி இருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த சவுண்டு வருது பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். அப்புறம் இந்த சவுண்டு வரும்போது வலி வருது, வலியோட அந்த கிராக்லிங் சவுண்ட்ஸ் இருக்கு, அதாவது ஸ்னாப்பிங், நெட்டி முடிக்கிற சவுண்டு வலியோட வருது அப்படின்னா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அது இல்லாம வலியோட ஸ்வெல்லிங்னு சொல்லுவோம், வீக்கம் வருது, அது சவுண்டோட வீக்கமும் வருது அப்படின்னா பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா சவுண்டோட ஜாயிண்ட் மொபிலிட்டின்னு சொல்லுவோம். அந்த ஜாயிண்ட் மொபிலிட்டி அதாவது மூட்டோட இயக்கம் பாதிக்கப்படும் போது இந்த சவுண்டு பிரச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி 3 மெயின் பெயின், ஜாயிண்ட் மொபிலிட்டின்னு சொல்லுவோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வெல்லிங், இதோட சேர்ந்து வரும்போது அந்த பாப்பிங் ப்ராப்ளம் படுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அது ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு லைஃப் லாங் கூட இருக்கலாம், உங்களுக்கு காலம் ஃபுல்லாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த 3 பிரச்சனைகளோட சேர்ந்து வரும்போது தான் அந்த நெட்டி எடுக்கிற பிரச்சனையோட வீரியம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அது நார்மல் தான். கெட்டதா நல்லதா அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. எப்போ கெட்டது எப்போ நல்லது அப்படிங்கிறது சொல்லிட்டேன். இதுக்கான பெரிய விளக்கங்கள் இல்லை. எனக்கு கழுத்தில் வருது சார், இல்லை கைக்குள்ளே வருது சார், வயசு உங்களுக்கு எங்கே இருக்குது, 25 வயசுலேயே வருது சார், நோ ப்ராப்ளம். அந்த பிரச்சனையோட சேர்ந்து வரும்போது தான் அது பிரச்சனையாகும். அதாவது ஸ்வெல்லிங்கு, பெயின், ஹைப்பர் மொபிலிட்டின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வரும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் மொபிலிட்டின்னு சொல்லுவாங்க, இந்த கையை பின்னாடி தொடுவாங்க, அதாவது ஜாயிண்ட்டுக்குள்ளார இயக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த ஹைப்பர் மொபிலிட்டி சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு சவுண்டு வரலாம். இல்லை அப்படின்னா முட்டியை வளைச்சி இந்த பக்கம் தொடுவாங்க, அந்த மாதிரி தொடும்போது அதனால ஒரு பிரச்சனையா, அதுவும் பிரச்சனை. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.